Papu Kana listen here. This is Uditarasa. X span 2x plus 3y plus 4z the whole squared. So using identity, you are going to expand this problem. Understand? So what identity you have to use? Identity use panni in the kanaka ninge expand panum. Enna identity inge use panum? Miss idha vandu solli kuduthirken paper cutting vachi inda identity explain pannirken pannirkena illaya adu video potu ungalku pona varsham anichirukken yaaradhu oruthar nyaavapaduthi sollunga. Very good. Yaar sonnadhu? Idhu thandi kanna identity vera onnum kedaiyadhu. A plus B plus C the whole squared equal to A squared plus B squared plus C squared plus 2AB plus 2BC plus 2CA. Actually, identity எழுதும்போது இது identically equal to னு எழுதலாம். என்னடிங்க எழுதலாம்? Identically equal to. இதுதான் சிம்பிள். A plus B plus C the whole squared identically equal to A squared plus B squared plus C squared. இங்க முச்சு விடாம சொல்லுங்க. A squared plus B squared plus C squared plus 2AB plus 2BC plus 2CA. ஒண்ணு இல்ல. A, B, C னு வருதா இல்லையா? இத பாருங்க. A, B, C plus 2AB plus 2BC plus 2CA. வேற ஒண்ணும் கிடையாது. ரைட் அடிக்கணும். AB, BC, CA. அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா A என்ன இருக்கு, B என்ன இருக்கு, C என்ன இருக்கு. What is in the place of A? What is in the place of B? What is in the place of C? Just you tell me. Very good. A equal to 2x, comma B equal to 3y. Super. Next, C equal to 4z. So 2x plus 3y plus 4z the whole squared equal to இப்ப a இருக்கிற இடத்துல in the place of a what are you going to substitute? One of you tell me the answer. Very good. 2x the whole squared. You should not say 2x squared. 2x squared என்றீங்க நிறைய பேர். No. 2x the whole square, 2x the whole square plus b. Yes, very good. 3y the whole square plus c. What is c? Very good. 4z the whole square. So a square plus b square plus c square. Next one is what? Plus 2ab. 2 into A. What is A? Very good. 2x. While you are substituting, you should be very careful. That's all. In the place of B, 3y. Plus 2ab. Plus 2bc. What is B? 3y. What is C? 4 is it. Plus 2ca. What is C? 4 is it. What is A? 2x. Understand? Here, 2x the whole square. That means what? Any one of you? Those who know? யார்க்கா தெரிஞ்சவங்க சொல்லுங்க. Very good ராகனா. 4x squared. டக்குன்னு ஆன்சர் சொல்லிட்டா. எப்ப ராகனா 4x squared? 2 squared x squared. 2 squared x squared. 2 squared என்னது? 2 2s are 4. So 4x squared. Plus, next one சொல்லுங்க. Very good. 3 squared y squared. 3 squared என்னடிக்கன? 9. What is 3 squared? 9. 9 y squared plus 4 squared z squared. What is 4 squared? 4 4s are 16. 16 z squared plus 2 2s are 4. 4 3s are 12. 12 xy. Don't forget to write this variable. 12xy plus 2 3s are 6.
6 fours are 24. 24, y is it? 24, y is it? Here xy. Understand? Next. 2 fours are 8. 8 twos are 16. Next one is what? Z into x. Is that x? Understand? Do you follow or not? Some auxiliary enna theriyuma? AB, BC, CA. This is easy on remembrance. Sila kodandhinga AC nu podranga. Thappalam kedaiyadhu. Puriyudhungala? It is not wrong. Do you follow every one of you? Adhe mari inge ZX nu eludhuvaangala. Enna eludhikalam? XZ nu eludhalam. எப்படி கண்ணு எழுதுறோம் எக்ஸ் செட் ஏண்டாக்க நான் எக்ஸ் செட்னு எழுதுறோம் நம்ம இந்த இடத்துல என்னன்னா எக்ஸ் ஒய் செட்னு பழகிட்டோம் அதனால இதை எப்படி எழுதிக்கலாம் எக்ஸ் செட்னு எழுதுறோம் ஒன்னும் தப்பு கிடையாது ஜெட் எக்ஸ்னு எழுதினாலும் தப்பு இல்ல நமக்கு என்ன வச்சுக்கலாம் எக்ஸ் செட் சரியாடி கண்ணு சோ திஸ் இஸ் த ஆன்சர் ஃபார் திஸ் சோ ஏ பிளஸ் பி பிளஸ் சி த ஹோல் ஸ்கொயர்ட் ஐடென்டிக்கலி ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் சி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி பிளஸ் டூ பிசி பிளஸ் டூ சி Again and again you say the identity. திரும்ப திரும்ப ஐடென்டிட்டி சொல்லி பார்க்கணும் நான் அதே மாதிரி சொல்லியிருக்கேன் இங்க எக்ஸ்வைசட்ல வந்திருக்கனால இங்க ஏ பிளஸ் பி பிளஸ் சிஏ வச்சுக்கிட்டோம் ஒருவேளை இங்க ஏபிசி வந்தா இந்த ஐடென்டிட்டி எப்படி மாத்திக்கலாம் யாராவது ஒருத்தர் எனி ஒன் ஆஃப் யூ யார் சொல்றீங்க வெரி குட் ராகனா ஒன்னும் இல்ல எக்ஸ் பிளஸ் ஒய் பிளஸ் ஜெட் த ஹோல் ஸ்கொயர் ஐடென்டிக்கலி ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் பிளஸ் ஜெட் ஸ்கொயர் பிளஸ் டூ எக்ஸ் ஒய் பிளஸ் டூ ஒய் செட் பிளஸ் டூ எக்ஸ் ஜெட் எக்ஸ் சொல்லலாம் எக்ஸ் சொல்லலாம் டு யூ ஃபாலோ அதனால நீங்க இந்த இதுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கணும் ஏன்னா ஏபிசின்னு இருக்கும்போது எக்ஸ் ஒய் செட் இருந்தா ஒண்ணு தப்பு இல்ல இப்ப இங்க எக்ஸ் ஒய் செட் இருக்கும் போதே இந்த டூ எக்ஸ் எடுக்கும்போது குழந்தைங்க கன்ஃபியூஸ் ஆயிருங்க அதுக்கேத்த மாதிரி நீ ஐடென்டிட்டி என்ன பண்ணலாம் தாராளமா சேஞ்ச் பண்ணி எழுதலாம் புரியுதா புரியலையாடாக்கண்ணா அதனால இது அந்த ஐடென்டிட்டி செஞ்சிருக்க கூடியத முத பேப்பர்ல கட் பண்ணி செஞ்சு பாருங்க நான் வந்து ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன் புரியுதுங்களா இது எப்படி கலர்ல வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன் அந்த ஐடென்டிட்டியை ரிமெம்பர் பண்ணி பாருங்க காட்டுறேன் இருங்க ஒரே செகண்ட் இப்ப இந்த படத்தை பார்த்தோடனே ஞாபகம் வருதா நான் இது மாதிரி பேப்பர் கட்டிங்ல சொல்லி கொடுத்துருக்கேன் இட்ஸ் நத்திங் பட் த ஏரியா ஆஃப் புரியுதுங்களா இது வந்து ஏரியா ஏ பிளஸ் பி பிளஸ் சி ஏ பிளஸ் பி பிளஸ் சி எதனோட ஏரியா இது இதுவும் ஏ பிளஸ் பி பிளஸ் சி இதுவும் ஏ பிளஸ் பி பிளஸ் சி புரியுதுங்களா அப்ப ஆல் தி சைட்ஸ் ஆர் ஈக்குவல் எல்லா சைடும் ஈக்குவலா இருந்தா அது என்ன ஷேப் வெரி குட் ஸ்கொயர் ஷேப் அப்ப ஏரியா ஆஃப் த ஸ்கொயர் புரியுதுங்களா இது என்னது ஏ பிளஸ் பி பிளஸ் சி இது என்னது ஏ பிளஸ் பி பிளஸ் சி அப்ப ஏரியா என்னது சைட் இன்டு சைட் ஏ பிளஸ் பி பிளஸ் சி இன்டு ஏ பிளஸ் பி பிளஸ் சோ ஏ பிளஸ் பி பிளஸ் சி தான் ஹோல் ஸ்கொயர் அப்ப இது ஞாபகம் வருமா விஷுவலைசேஷன் பண்ணா ஞாபகம் வருமா வராதா ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் சி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி பிளஸ் டூ பிசி பிளஸ் டூ சிஏ இதை இடம் மாத்தி எழுதுனா ஒண்ணும் தப்பு கிடையாது பட் ஆர்டரா இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் புரியுது அடிக்கணும் அதனால இந்த வீடியோ லிங்க்கும் பாருங்க வீட்டுல சும்மா இருக்கும் இப்படி பேப்பர் கட்டிங் எடுத்து செஞ்சு பார்க்கணும் சரியாடா கண்ணா Thank you.